கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடைபெறும் பாடசாலையினை அண்மித்த பகுதியில் நாமல் ராஜபக்ச தலைமையிலான எதிர்க்கட்சிகளின் பேரணி இன்று நடைபெற்றது. இன்று பிற்பகல் 2 மணி முதல் 5:10 வரை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் அரசறிவியல் விஞ்ஞான பரீட்சை நடைபெற்றது. பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தமது வீடுகளுக்கு செல்லும் போது எவ்வித தடையும் ஏற்படாத வகையில் செயற்பட வேண்டும் என ஏற்பாட்டாளர்களுக்கு போலீசார் அறிவித்திருந்தனர். பேரணி இடம்பெறும் வளாகத்தில் மாத்திரம் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தவும் நிபந்தனைகளுக்கு அமைய இணங்கி செயற்பட வேண்டும் என ஏற்பாட்டாளர்களுக்கு போலீசார் தெரிவித்திருந்தனர். இதன் பிரகாரம் பேரணி இடம்பெறும் இடத்திற்கு வெளியில் வைக்கப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகளை இன்று நண்பகல் போலீசார் அகற்றியிருந்தனர். உயர்தர பரீட்சைக்காக நுகேகுடவிற்கு சென்ற மாணவர்களின் பெற்றோர் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர். අනවශ්‍යම වැඩක් ඒක. වැඩක් නැති ඒක නිකම් මේ ආත්මාර්ථකාමී මිනිස්සුන්ගේ ආත්මාර්ථකාමී හැඟීම. ළමයි ගොඩක් අවුරුද්දක් දෙකක් තුනක් පාඩම් කරලා මහන්සි වෙලා මේ වගේ මේ අනවශ්‍ය දෙයක් කරන එක ළමයින්ට බාධාවක් කියලා මම හිතනවා. විභාග ඉවර වෙලා පැවැත්වුවා නම් හොඳයි කියලා හිතෙනවා. ඉතින් ඔක්කොම තව ඉස්සරහටත් තියෙනවනේ විෂය. අරුවන්ගේ විභාග ඉවරලා ඒ කරන දෙයක් ඒගොල්ලෝ කරගත්තට කිසි ගැටලුවක් නැහැ. ඉතින් අපිට ඕනේ ඉතින් අපේ දරුවෝ ටික අරගෙන අපි ගෙවල් වලට යන්න එපේ.